Hi friends, welcome to our channel subbutravelvlog. நம்ம சேனல்ல புதுமுறையா ஒரு ட்ரெயின் ஃபேனி வீடியோ பண்ண போறோங்க. அதுதான் இந்த வீடியோல பார்க்க போறோம். நம்ம டிராவல் பண்ணும்போது நம்ம கிராஸ் பண்ண ட்ரெயினையும் ஓவர்டேக் பண்ண ட்ரெயினையும் கவர் பண்ணியிருக்கோம். அதுதான் இந்த வீடியோல பார்க்க போறோம். ட்ரெயின் நம்பர் 22715 காச்சைகுடா மதுரை வீக்லி எக்ஸ்பிரஸ். ஆந்திர மாநிலம் காச்சைகுடாவில் இருந்து மதுரை வரைக்கும் ஓடக்கூடிய வீக்லி சூப்பர் ஃபாஸ்ட் எக்ஸ்பிரஸ் பார்த்துருக்கோம். ஒரு சூப்பரான ட்ரெயினுங்க. மதுரை போகிறதுக்கு அட்டகாசமாக யூஸ் பண்ணிக்கலாம் இந்த ட்ரெயினை. அடுத்து பார்த்தீங்கன்னா 12602 எம்ஜிஆர் சென்னை சென்ட்ரல் மெயில் எக்ஸ்பிரஸ். திருவனந்தபுரம் சென்ட்ரலில் இருந்து சென்னை சென்ட்ரல் வரைக்கும் ஓடக்கூடிய ஒரு சூப்பரான ட்ரெயின் தான் அந்த ட்ரெயின். அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு லெஜண்டரி ட்ரெயின் 12672 நீலகிரி சூப்பர் ஃபாஸ்ட் எக்ஸ்பிரஸ். ரொம்ப பழமையான 135 ஆண்டுகள் பழமையான ட்ரெயின் தான் இந்த நீலகிரி சூப்பர் ஃபாஸ்ட் எக்ஸ்பிரஸ். மேட்டுப்பாளையத்தில் இருந்து சென்னை சென்ட்ரல் வரைக்கும் டெய்லியும் ஆப்ரேட் ஆகக்கூடிய ட்ரெயின் தான் இந்த நீலகிரி எக்ஸ்பிரஸ். அடுத்து பார்த்தீங்கன்னா சீரிப்பாயும் சிங்கம் சேரன் சூப்பர் ஃபாஸ்ட் எக்ஸ்பிரஸ். கோயம்புத்தூரில் இருந்து சென்னை சென்ட்ரல் வரைக்கும் ஓடக்கூடிய ஒரு அட்டகாசமான லெஜண்டரி ட்ரெயின் தான் இந்த சூப்பர் சேரன் எக்ஸ்பிரஸ். அடுத்து நம்ம பார்க்கறது கன்னியாகுமரியில் இருந்து கேஎஸ்ஆர் பெங்களூரு போகக்கூடிய பெங்களூரு எக்ஸ்பிரஸ். ஒரு சூப்பரான ட்ரெயின் ஆப்ஷனுங்க. கன்னியாகுமரியும் கேஎஸ்ஆர் பெங்களூரையும் கனெக்ட் பண்ணுறதுக்கு. புத்தம்புது LHP கோச்சில் ஓடக்கூடிய இந்த கன்னியாகுமரி கேஎஸ்ஆர் பெங்களூரு எக்ஸ்பிரஸ். அடுத்து நம்ம பார்க்கறது 12645 மில்லேனியம் எக்ஸ்பிரஸ். எர்ணாகுளம் வரைக்கும் கனெக்ட் பண்ணக்கூடிய ஒரு சூப்பரான ட்ரெயின் தான் மில்லேனியம் வீக்லி சூப்பர் ஃபாஸ்ட் எக்ஸ்பிரஸ். சனிக்கிழமை நைட்டு 7:10 புறப்பட்டு திங்கட்கிழமை ஹசரத் நிஜாம் ரிலீஸ் பண்ணி கொடுக்கும் வீக்லி எக்ஸ்பிரஸ். இந்த ட்ரெயினில் டெலிவரி டிராவல் பண்ணுறதுக்கு ஒரு அட்டகாசமான ஃபீலாக இருக்குங்க. அடுத்து நம்ம பார்க்கறது ஸ்ரீ மாதா வைஷ்ணவி தேவி கத்ரால இருந்து திருநெல்வேலி போகக்கூடிய சூப்பரான எக்ஸ்பிரஸ். மக்களே இந்த ட்ரெயினுக்கு டிமாண்டு பாருங்க மக்களே, ஏகப்பட்ட மக்கள் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க இந்த ட்ரெயினுக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீ மாதா வைஷ்ணவி தேவி கத்ரால இருந்து திருநெல்வேலி போகக்கூடிய எக்ஸ்பிரஸ். அடுத்து நம்ம பார்க்கக்கூடியது 17210 சேஷாத்ரி எக்ஸ்பிரஸ். திருப்பதியும் ஆந்திராவையும் கனெக்ட் பண்ணக்கூடிய சூப்பரான ட்ரெயின் தான் இந்த சேஷாத்ரி எக்ஸ்பிரஸ். அடுத்து நம்ம பார்க்க இருக்கிறது 12797 வேங்கடகிரி எக்ஸ்பிரஸ். திருப்பதியும் ஆந்திராவோட மற்ற மாநிலங்கள் ஆந்திராவோட முக்கியமான நகரங்களை இணைக்கக்கூடியதான் இந்த வேங்கடகிரி எக்ஸ்பிரஸ்.
பிளாட்ஃபார்ம் நம்பர் 1 நிற்கிறது பார்த்தீங்கன்னா திருப்பதி ஹூப்ளி எக்ஸ்பிரஸ் நின்றுட்டுருக்கு. ஸ்டேஷன்லேயே வச்சு க்ளீன் பண்ணிகிட்டு இருக்காங்க. திருப்பதி ஹூப்ளி எக்ஸ்பிரஸ் என்ன சார்ஜிங் பாயிண்ட் தான் எல்லாமே ஃபுல் பண்ணிகிட்டு இருக்காங்க. யாரும் கேப் போட மாட்டேங்கிறாங்க. நம்ம லாஸ்ட் போய் பார்ப்போம். நம்மளோட கூட்டத்தை பாருங்க மக்களே, ஃபுல்லாக இருக்கு. நம்ம நிலைமை என்ன போகுது தெரியல. அடுத்து நம்ம பார்க்க இருக்கிறது ஊருக்கு கொண்டு போகக்கூடிய ஒரு குட் ட்ரெயினுங்க. மிகப்பெரிய ட்ரெயினுங்க. இது ரொம்ப நேரம் வச்சு இந்த ட்ரெயினை நம்ம கிராஸ் பண்ணுறதுக்கு. அடுத்து நம்ம பார்க்குறது தூத்துக்குடி ஓஹா எக்ஸ்பிரஸ். தமிழ்நாட்டோட தூத்துக்குடி இதில் இருந்து மகாராஷ்டிரா மாநிலம் ஓஹா வரைக்கும் வரக்கூடிய ஒரு வீக்லி எக்ஸ்பிரஸ் தான் இந்த தூத்துக்குடி ஓஹா எக்ஸ்பிரஸ். ஒரு சூப்பரான வியூ கிடைச்சதுங்க நமக்கு. நாம் இந்த ஓஹா எக்ஸ்பிரஸை ஓவர்டேக் பண்ணி போயிட்டுருக்கோம். செம்மையான வியூ இருக்குது பாருங்கள். ஓகே மக்களே, நம்மளோட ட்ரெயின் ஃபேன் வீடியோ பார்த்துருப்பீங்க. நிறைய ட்ரெயின், வித்தியாசமான ட்ரெயினில் கவர் பண்ணியிருப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் அண்ட் ஷேர் பண்ணிடுங்க. நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. கூட பெல் பட்டன் ஆளில் போட்டுருங்க. அப்போ தான் நம்ம அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோ நோட்டிஃபிகேஷன் உடனே உங்களுக்கு வரும். இந்த மாதிரி வேறு ஏதாவது வீடியோ பண்ணணும்னா மறக்காமல் நம்ம கமெண்ட்ஸில் உங்கள் எக்ஸ்பீரியன்ஸை சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு எவ்வளோ பிடிச்சிருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் மறக்காமல். இந்த மாதிரி ட்ரெயின் வீடியோ பண்ணுறதுக்கு நம்ம ரொம்ப ஆர்வமாக இருந்தோம். ரொம்ப நாளாக பிளான் பண்ணிட்டு இருந்தோம். இன்றைக்கி கிடச்சிருக்கு. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் சுப்பு ட்ராவல் விளாக்.